ஃப்ரெண்ட்ஸ் ஹாய் ஹலோ எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த மாதிரி கம்பி வளைக்கிற மிஷினை நீங்கள் பார்த்துருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நீங்கள் இப்போ பார்க்கலாம். இது ஒரு சிஎன்சி மிஷின் தான் ஃப்ரெண்ட்ஸ். சிஎன்சி மிஷினில் ப்ரோக்ராம் பண்ணிவிட்டேன். நம்ம கம்பி சென்ட்ரிங் ஆளுங்க வளைச்சிட்ருப்பாங்க. அதை இந்த மிஷினே வேலை செஞ்சிடும். பாருங்கள் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக எவ்வளோ அக்யூரேட்டாக கட் பண்ணுதுன்னு பாருங்கள். இந்த மிஷினில் கம்பி ரீபார் பெண்ட் பண்ணுறதுனால டைம்ஸ் மிச்சமாகவும் ப்ரொடக்ஷன் ஜாஸ்தியாக இருக்கும். குயிக்காக வேலை முடிஞ்சிடும். அக்யூரேட்டாகவும் இருக்கும். அளவு மாறவே மாறாதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மிஷின் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.